இந்த டாகெல்லாம் ஏன் கெட்டு போன உணவை சாப்பிடுது? மனுஷங்க நம்ம தினமும் சாப்பிட்றோம், 3 வேளையும் சாப்பிட்றோம். ஆனா, அந்த அஞ்சறிவு ஜீவன்கள் அப்படி கிடையாது. ஒரு உணவ சாப்பிட்றதுக்காக தேடி தேடி அலையுது. ஒரு 2 மணி நேரம் டிலே பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா, தன்னோட பசி எப்படி அந்த சாப்பாட்டுல காட்டுவோமோ, அதே மாதிரி தான் அதுவும். உணவே கிடைக்காதப்போ, ஒரு கெட்டுப்போன உணவே கிடைக்குது அப்படின்னா, அதனோட ஸ்மெல்லு வந்து அதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அது சாப்பிடணும்னு தான் தோணும். இன்னொன்னு அதனோட செரிமான மண்டலம் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால, சீக்கிரமாவே செரிமானம் ஆயிருது. இதனால பாக்டீரியாக்கள் அதனோட உடம்புல தங்கி, எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்துறதுக்கு டைமே கிடைக்காம போயிருது. இந்த மாதிரியான விஷயங்கள எத்தன பேர் திங்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங்.